இழுப்பாங்க இந்த வீச்சுல தான் தூண்டி இழுப்பாங்க. ஆமாம், இந்த கயர் தான் போட்டு தருவான் நமக்கு. போட்டு இழுக்கணும்னா சில நேரம் ஸ்டீல் ரோப்பு இருக்குல்ல. சிமெண்ட் ஏற்றிட்டு வந்த இதில் அல்ட்ராடெக் சிமெண்ட் ஏற்றிட்டு வந்த கப்பல். சிங்கப்பூர் 2 இன்ஜின் இருக்குமா சொல்லியும்? 2 இன்ச்சு தான். 2 தானே இருக்கு இல்லையா? சின்ன இன்ஜின், அந்த இன்ஜின், இந்த இன்ஜின், லைட்டுக்கு தனி இன்ஜின் ஆயிருக்கு. நமக்கு 1 இன்ஜின் இருக்கு, அது மாதிரி 2 இன்ஜின் வச்சிருப்பாங்க. பெருசுமா அது மாதிரி 2. அதான் மெயின். நம்ம இதில் கப்பல் அது எதுக்காக தோணிக்க அல்ட்ராடெக் சிமெண்ட். நோ ஸ்மோக்கிங், சேஃப்டி ஃபர்ஸ்ட். நின்ன கிடக்காது என்றா வித்தியாசமா தெரியுது பாரு. ஒரு வீடு மாதிரி தெரியுதுடா. இதுல ஆள் இருக்கு வருங்க. இதுல 2 பேர் ஆரஞ்சு கலர் சட்டி ஓடு எப்படி இருக்கு வரு ஏய் முன்னாடி பனிமுட்டி. அப்ப எவ்வளவு நேரம் இருக்கு வரணும்?